7:30க்கு கிளாஸ் முடிச்சதுனால அந்த அரை மணி நேரம் வாக்கிங் போயிட்டு வர்றதுக்கு எனக்கு உபயோகமா இருந்துச்சு. மாதாஜி பனி இறங்குது மாதாஜி, நான் வாக்கிங் போய் தான் சளி எப்படியே கோல்டு. ஓகே. பனி இறங்குது மாதாஜி. உங்க சைடு அப்படி தெரியுதா? எனக்கு ஒண்ணுமே இங்க இங்க ரொம்ப பனியா இருக்கு மாதாஜி, அப்படி மூடின மாதிரி, மூடு பனி மாதிரி இருக்கு. இங்க மழை பெய்து விடாம இப்பதான் மழை சீசன் தெரியுது. இங்கேயே அடமழைதான். விடாம மழை பெய்யுது. கார்த்திகை ஃபுல்லா மழையா தான் இருக்கும். ஓகே, நான் இருக்கிற பக்கம் எனக்கு எந்த குளிருமே தெரியல. என்ன இங்க என்ன மரம் ஜாஸ்தி மாதாஜி, இந்த பக்கம் இருக்கலாம். அப்படி குளிர் காலையில அப்படி பார்த்தாக்க வீடே தெரியல, அவ்வளவு பனியா இருக்கு. ஓகே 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 ஓகே. அப்படியே தலையெல்லாம் ஜில்லுன்னு போயிடுச்சு, தெரியாம மேல கவர் பண்ணாம போயிட்டான், அப்படியே கோல்டு பிடிச்சிச்சு மாதாஜி. நீங்க மஃப்ளரு ஸ்வெட்டர் எல்லாம் போட்டு போங்க. ஆமா, you should go like that. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத் நஷ்ட பிராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ಮೇಘ ಅವ್ರದ್ದು ರಾಜರಾಜೇಶ್ವರಿ ಅವ್ರದ್ದು PO ಇದ್ರದ್ ನೋಡಿ, ಅದರಲ್ಲಿ 1 year ಕೊಟ್ಟಿದಾರ ಅಂತ. ಇಫ್ ಯು ಹ್ಯಾವ್ ಎ ಡೌಟ್ ಯು ಆಸ್ಕ್ ವಿತ್ ಕಿರಣ್ ಆರ್ ಮದನ್ ಸರ್. ಅವ್ರದ್ದು ಇನ್ವಾಯ್ಸಿಂಗ್ ಕೊಟ್ಟಿರ್ತಾರೆ, ಅದರಲ್ಲಿ ಹಾಕಿರ್ತಾರೆ. ಸೊ ಅದು ವ್ಯಾಲಿಡ್ ಪಾಯಿಂಟ್. ಓಕೆ, ನನ್ನ ಪ್ರಕಾರ ಅದು ಅಷ್ಟು ವಾರಂಟಿ ಇರಲ್ಲ, ಕೊಟ್ಟಿರಲ್ಲ. ಇವ್ರು ಸುಮ್ಮನೆ ಹೇಳ್ತಾರೆ, ನೀವು ಚೆಕ್ ಮಾಡಿ. ಕೃಷ್ಣ. இப்போ கண்ணனுடைய லீலைகளை வாசிக்கிறதுல நமக்கு ஆனந்தம் இல்லையா? 57வது பேரானந்தம். நம்ம இப்போ 57வது அத்தியாயம். ஓகே, இது எவ்வளவு பெரிய சாப்டர். சின்னதா இருக்கு, ரொம்ப ரொம்ப சின்னதா இருக்கு. அப்ப 2 சாப்டர் முடிக்கும். ஓகே ஃபைன். 1 2 3 4 6 8 10 10 12 பேராகிராஃப். ஒரு 2-3 பேர் படிக்கலாம். 3 பேராகிராஃப் படிங்க, சரிங்களா? ஓகே. போட்டி இல்லாம. ஓகே, நீங்க எல்லாருமே எனக்கு அம்மா ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்க தான் நீங்க எல்லாருமே. அதனால உங்களுக்குள்ள வந்து போட்டி வேண்டாம். அதனால ஒருத்தரா எடுத்து வாசிங்க. இந்த சாப்டர் முடிஞ்சதா அடுத்த சாப்டர்லயுமே உங்களுக்கு வந்து வாய்ப்பு உண்டு. ஓகே, யூ ஒன்லி டேக் தட். இங்கெல்லாம் போட்டியே இருக்கிறது இல்ல மாதாஜி, கிருஷ்ணா அதுல எல்லாம் அங்கதான். அப்படி அங்கதான் உங்களுக்கு போட்டியா? ஆமா, இங்கெல்லாம் எல்லாம் கரெக்டா படிச்சுட்டு வரும். பிரச்சனையே கிருஷ்ணா புக்க பொறுத்த மட்டும் பிரச்சனையே இல்ல மாதாஜி. அதே மாதிரிதான் படிங்க படிங்க. அக்ரூரர் ஹஸ்தினாபுரத்துக்கு சென்று பாண்டவர்களின் நிலையை கண்டறிந்து வந்து கிருஷ்ணருக்கு அறிவித்த பின் பல சம்பவங்கள் நடந்தேறின. அரக்கினால் கட்டப்பட்ட மாளிகையில் பாண்டவர்கள் குடியேற்றப்பட்டு பின்னர் அதற்கு நெருப்பு வைக்கப்பட்டு அதில் பாண்டவர்களும் அவர்களின் தாயான குந்தியும் மாண்டு போனார்கள் என்று நம்பப்பட்டது. இத்தகவல் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் அனுப்பப்பட்டது. அவர்கள் இருவரும் கலந்து பேசி பாண்டவர்களின் உறவினர்களுக்கு அனுதாபம் தெரிவிப்பதற்காக ஹஸ்தினாபுரம் செல்வதென்று தீர்மானித்தார்கள். அரக்கு மாளிகைக்காக இடப்பட்ட நெருப்பில் பாண்டவர்கள்
மண் நிற்க மாட்டார்கள் என்பது கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் தெரியும். ஆனாலும் துக்கம் அனுஷ்டிப்பதற்கான சடங்குகளில் பங்கு பெற விரும்பினார்கள். ஹஸ்தினாபுரத்தை அடைந்ததும் முதலில் குரு வம்சத்தினரின் தலைவனான பீஷ்ம தேவரை காணச் சென்றார்கள். பின்னர் விதுரர், காந்தாரி, துரோணர் ஆகியோரை கண்டார்கள். குரு வம்சத்தினரில் மற்றவர்கள் வருந்தவில்லை. ஏனெனில் அவர்கள் பாண்டவர்களும் குந்தியும் அழிவதையே விரும்பினார்கள். ஆனால் பீஷ்மரை போன்ற சிலர் உண்மையில் மிகவும் துக்கமடைந்திருந்தார்கள். அவர்களுக்கு பலராமரும் கிருஷ்ணரும் உண்மை நிலையை வெளிப்படுத்தாமல் அனுதாபம் தெரிவித்தார்கள். கிருஷ்ணரும் பலராமரும் துவாரகையில் இல்லாத போது சத்ராஜித்திடமிருந்து சேமந்தகமணியை அபகரிக்க ஒரு சதி நடந்தது. இதில் முக்கியமாக பங்கேற்றவன் சததவன் என்பவன். பலரை போல் சததவனும் சத்ராஜித்தின் அழகிய மகளான சத்யபாமாவை மனம் புரிய விரும்பியிருந்தான். அவளை கன்னியாதானம் செய்வதாக சத்ராஜித் பலருக்கு வாக்களித்திருந்தாலும் பின்னர் அவன் தன் முடிவை மாற்றிக்கொண்டு சத்யபாமாவையும் சேந்தகமணியையும் கிருஷ்ணருக்கு தர முடிவு செய்தான். உண்மையில் சேமந்தகமணியை கிருஷ்ணருக்கு தர சத்ராஜித்துக்கு விருப்பம் இருக்கவில்லை. இதை அறிந்த கிருஷ்ணர் சத்யபாமாவை ஏற்றுக்கொண்டு மணி வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். மணியை திரும்ப பெற்ற சத்ராஜித் திருப்தி அடைந்து அதை எப்போதும் தன்னுடன் வைத்திருந்தான். ஆனால் கிருஷ்ணரும் பலராமரும் நகரில் இல்லாத போது மணியை அபகரிக்க பலர் கூடி சதி செய்தார்கள். இதில் கிருஷ்ணரின் பெரும் பக்தர்களான அக்ரூரரும் கிருதவர்மரும் சேர்ந்திருந்தனர். இவர்கள் இருவரும் மணியை கிருஷ்ணருக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கத்துடன் சூழ்ச்சியில் பங்கேற்றார்கள். கிருஷ்ணர் அந்த மணியை விரும்பியதையும் சத்ராஜித் அதையை முறைப்படி தராததையும் அவர்கள் அறிவார்கள். மற்றவர்கள் சத்யபாமாவை அடைய முடியாமற் போனதால் ஏமாற்றமடைந்து சதி திட்டத்தில் சேர்ந்தார்கள். அவர்களில் சிலர் சத்ராஜித்தை கொன்று மணியை கைப்பற்றும்படி சததவனை தூண்டினார்கள். சிறந்த பக்தர்களான அக்ரூரரும் கிருதவர்மரும் சூழ்ச்சியில் ஏன் பங்கேற்றார்கள் என்ற கேள்வி எழுகிறது. இதற்கு ஜீவ கோஸ்வாமி போன்ற அறிஞர்கள் தரும் விளக்கமாவது, அக்ரூரர் பெரும் பக்தரேயானாலும் பிருந்தாவன வாசிகளிடமிருந்து கிருஷ்ணரை அவர் பிரித்ததால் அவர்களின் சாபத்துக்கு ஆளாகியிருந்தார். எனவே அக்ரூரர் பாபாத்மாக்கள் ஏற்பாடு செய்த சதியில் சேர வேண்டியதாயிற்று. அதுபோலவே கிருதவர்மரும் சிறந்த பக்தரேயானாலும் கம்சனோடு நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த காரணத்தால் அப்பாவத்தின் விளைவாக சரியில் ஈடுபட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்போ பாண்டவர்களுடைய நிலை என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக கிருஷ்ணரும் பலராமரும் அக்ரூரரை ஹஸ்தினாபுரத்துக்கு பணிக்கிறார்கள் இல்லையா? அங்கே சென்ற பிறகு அங்க அக்ரூருக்கு என்ன செய்தி கிடைக்கின்றது என்றால், பாண்டவர்களும் மற்றும் அவருடைய தாயார் குந்தியும் அந்த அரக்கு மாளிகை தங்கி இருக்கும் பொழுது தீ வைக்கப்பட்டு அந்த அரக்கு மாளிகையிலே மரணித்தார்கள் என்பது அங்கே அவருக்கு கிடைத்த செய்தியாகி இருக்கின்றது. அந்த செய்தியை தாங்கி கொண்டு கிருஷ்ணரிடத்திலும் பலராமரிடத்திலுமே அந்த செய்தியை அக்ரூரர் தெரிவிக்கிறார். அப்போ ஆனாலும் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் தெரியும் பாண்டவர்களுக்கும் குந்தி தேவிக்கும் எதுவும் ஆகலன்றது. ஆனா அதை அவங்க வெளியே காட்டிக்கல. இருந்தாலும் துக்கத்தை அனுஷ்டிக்க வேணும் இல்லையா? சொந்த பந்தங்கள் அதுல கண்டிப்பா கலந்துக்கணும். அதுக்காக அவர்கள் ஹஸ்தினாபுரத்தை நோக்கி செல்கிறார்கள். அங்கே ஹஸ்தினாபுரத்துக்கு வந்த பிறகு முதல்ல பீஷ்ம தேவரை காண்கிறார்கள். அவர் உண்மையிலே இவர்களுடைய மரணம் நிகழ்ந்து விட்டது அப்படிங்கிற அந்த வருத்தத்துல அவர் இருந்தார். ஆனாலும் அவர் பாண்டவர்களை பற்றிய நிலை இவங்க யாருமே எடுத்துரைக்கவே இல்லை. சோ அங்க என்ன சுச்சுவேஷன், அதாவது சூழ்நிலை இருந்ததோ அதை அவ்வாறே இவங்களும் ஏற்றுக்கொண்டு அந்த துக்கத்துல இருந்துட்டு வந்தாங்க. சோ மேலும் இதன் பிறகு முதல்ல சத்ராஜித்தன் என்ன நினைக்கிறான், அந்த சாமந்தக மணி அவ்வளவு, அதாவது தன்னுடைய தம்பியை பொண்ணு அந்த சாமந்தக மணியை எடுத்துட்டு போனாங்க. சோ ஒரு உயிருக்கே ஆபத்தான அந்த நிலையில இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு ஆபரணத்தை அவன் சத்யபாமாவையும் அந்த ஆபரணத்தையும் கிருஷ்ணருக்கே கொடுக்கணும் அப்படின்னு நினைச்ச அவன்
அதை வந்து மனஸ்பூர்த்தியா அவன் வந்து கொடுக்கவே இல்லை. சோ அப்போ அந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் வந்து சத்யபாமா மத்த திருமணம் பண்ணிட்டு அந்த ஜுவல் வந்து இதை நீங்களே வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டாரு. அது கொடுத்த உடனே அவனுக்கு ரொம்ப பேரானந்தம். சோ இங்க ஒரு கருத்து நாம ஒன்று தெரிவிக்கணும். நம்ம பகவான் அதாவது 9th சாப்டர் பகவத்கீதையில 9.226 சொல்றாரு இல்லையா, பத்திரம் புஷ்பம் பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் இல்லையா. சோ அது மாதிரி நம்ம ஒரு பக்தி கொண்டு அன்பு கொண்டு இறைவனுக்கு ஒரு இலை பூ இல்லைன்னா ஒரு கனி நீர் அதை வைத்தாலே பகவான் ஏத்துக்கிறார் அப்படிங்கிறது வந்து அங்கே நம்முடைய அன்பு பாவம் என்பது பக்தி மற்றும் அன்பு இரண்டும் கலந்த அந்த பாவத்தை மட்டும்தான் பகவான் பார்க்கிறார். நாம் எந்த அளவுக்கு அந்த உணவு படையல் வந்து கிராண்டா பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சிம்பிளான உணவா இருந்தாலும் அதுல வந்து மனசு பூர்த்தியா இருந்து நம்ம கொடுக்கணும். இங்கே அந்த சாமந்தக கல்ல வந்து கொடுக்கறதுக்கு அவனுக்கு மனசே வர்றதில்லை. இதை அறிந்த பிறகு கிருஷ்ணர் அவர்கிட்டே கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு இல்லையா. அதை கொடுத்த உடனே அவனுக்கு ரொம்ப திருப்தி ஆடுறது. சோ அதோட அவன் வந்து வச்சிட்டு இருப்பான். சோ இங்க கிருஷ்ணரும் பலராமர் இல்லாதப்போ இப்போ துவாரகையில சோ இந்த திருட்டை செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிளான் பண்றாங்க. இதுல அக்ரூரனும் கிருதவர்மாவும் செய்யறாரு. ஏன்னா அந்த மணியை வந்து பகவான் விரும்பினார். ஆனா அதை வந்து சத்யராஜித்துக்கு வந்து கொடுக்கறதுக்கு மனசே இல்லை. அதனால அந்த மணியை வந்து நம்ம எப்படியாவது எடுத்துட்டு வந்து கிருஷ்ணருக்கு கொடுத்துடணும்னு நினைக்கிறாங்க. சோ மிகப்பெரிய அதாவது இங்க கண்டிப்பா நமக்கு எல்லாம் ஒரு கேள்வி வரும். தூய பக்தர்களா இருக்கக்கூடிய அக்ரூரரும் சரி கிருதவர்மாவும் சரி எதற்காக இந்த மாதிரி திருடிதான் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வந்து அந்த ஒரு பக்தனுக்கே இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி கிடையாது இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து நம்ம எல்லாருக்குமே எழும். அதுக்கு ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு எண்ணம். எஸ், பகவானே இஷ்டப்பட்டுதான் நம்ம திருப்பி அவர்கிட்ட கொடுக்கறாரு. கரெக்ட். அது அவருடைய பெருந்தன்மை. ஆனா பக்தர்கள் அப்படி இல்லைல்ல. பகவான் ஒன்னும் போய் நீ வாங்கிட்டு வான்னு சொல்லல. பகவான் வந்து பக்தர்கள் தான் நினைக்கிறாங்க அது பகவானிடத்துல இருந்தா மட்டுமே அது நல்லா இருக்கும், அது அவருக்கு சமர்ப்பணம் கொடுக்கணும்ன்றது. எதுவா இருந்தாலும் ஹையஸ்டா இருக்கக்கூடியதை வந்து இறைவனுக்கு நம்ம கொடுக்கணும்னு நினைப்போம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு உணர்வு. ஆனா அவங்க அந்த மாதிரி அதாவது அதுக்கு வந்து நேர்மையா வந்து எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதுதான் ஒரு பக்தனுடைய கடமை. ஆனா இந்த இடத்துல திருடியாவது எடுத்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த எண்ணம் எதற்கு வருகின்றது என்றால் அவங்களுடைய பாவத்தினால் இல்லையா. கிருஷ்ணரையும் பலராமரையுமே அவங்க வளர்ந்த பிறகு கம்சன் அழைச்சிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பிருந்தாவனத்துல இருந்து அவங்கள வந்து மதுராவுக்கு அழைச்சிட்டு போனவர் யாரு, அக்ரூரா தான் இல்லையா. அப்ப அங்க பிருந்தாவன வாசிகள் எல்லாருமே வந்து மன வருத்தத்தோடு இருந்தாங்க. அவங்க சில பேர் வந்து சபிக்கவும் செய்திருக்காங்க. அந்த சாபத்தினுடைய விளைவுதான் அவர் இந்த மாதிரி ஒரு பாவத்துல வந்து நின்று இருக்காரு. அந்த மாதிரி பாவமான செயலை செய்வதற்கும் தூண்டுதல் வந்து அந்த பாவம் தான் காரணம் என்று கண்டிப்பா நாம ஒரு தவறு இழைக்கின்றோம் என்றால் அதற்கு மூல காரணம் நம்முடைய கர்ம பலன் தான். அந்த கர்ம பலன் தான் நம்மள வந்து அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் நம்மள வந்து செய்வதற்கான தூண்டுதலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது. சோ மேலும் கிருத்தவர்மா அவரும் ஒரு பக்தர் தான். ஆனா அவர் வந்து கம்சனோட இருந்ததால ஒரு பாவப்பட்ட ஒரு ஜீவனோட அவருடைய அசோசியேஷன் இருந்ததால அவரும் வந்து கலங்கப்பட்டிருந்தார். அந்த ஒரு நிலையில இருந்த அந்த கலங்கத்தினால்தான் அவரும் வந்து இந்த தவறை செய்வதற்கு ஒத்துக்கொண்டார். அதனால பிகாஸ் ஆஃப் த சின் பாவம் இருந்தாதான் நாம நல்லவர்களோட தவறு இழைக்கிறதுக்கான ஒரு அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருது. அப்படிங்கிறத வந்து நாம இங்க இந்த பேராகிராஃப்ல கொடுத்திருக்கக்கூடிய அந்த கருத்து கொண்டு நாம புரிஞ்சுக்க முடியும். எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சதியில் பங்கேற்றவர்களால் ஊக்குவிக்கப்பட்ட சததன்வன் ஓர் இரவில் சத்ராஜித்தின் மாளிகையினுள் புகுந்து உறங்கிக் கொண்டிருந்த அவனை கொன்றான். கொடும் பாவியான சததன்வன் தன் பாவ செயலின் விளைவாக நெடுநாட்கள் உயிரோடு இருக்க போவதில்லை என்றாலும் உறங்கிக் கொண்டிருந்த சத்ராஜத்தை கொல்ல துணிந்தான். அவன் சத்ராஜத்தின் மாளிகைக்குள் புகுந்தபோது அங்கிருந்த பெண்கள் எல்லோரும் கதறி அழுதார்கள். ஆனால் சததன்வன் அவர்களின் ஓலத்தை பொருட்படுத்தாமல் எவ்வித தயக்கமின்றி கசாப்பு கடையில் மிருகத்தை கொல்வது போல சத்ராஜத்தை வெட்டி கொன்றான். அச்சமயம் கிருஷ்ணர் நகரத்தில் இல்லாதால் அவரின் மனைவியான சத்யபாமாவும் தன் தந்தையான சத்ராஜித்தின்
மாளிகைக்கு வந்திருந்தான். தன் தந்தை கொல்லப்பட்டதைக் கண்டு அவளும் அதட்டினாள். சத்ராஜித்தின் உடல் உடனே தகனம் செய்யப்படவில்லை. ஏனெனில் சத்யபாமா கிருஷ்ணரை காண கஸ்னாபுரம் செல்ல விரும்பினான். எனவே கிருஷ்ணர் வந்து உடலை பார்த்து பின் சததன்வன் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமென்பதற்காக சத்ராஜித்தின் உடல் தைலங்களால் பதப்படுத்தப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது. தந்தையின் கோர மரணத்தை கிருஷ்ணருக்கு தெரிவிக்க சத்யபாமா கஸ்னாபுரத்துக்கு புறப்பட்டாள். தன் மகனாக கொல்லப்பட்டதை சத்யபாமா கூற கேட்ட கிருஷ்ணன் ஒரு சாதாரண மனிதனை போல அழுது புலம்பினார். அப்படி அவர் அழுவதில் ஓர் ஆச்சரியம். கிருஷ்ணன் செயல் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டவர். ஆனால் ஒரு மனிதனாக உலகியாதால் சத்யபாமாவின் இழப்புக்கு அனுதாபம் தெரிவித்தார். அப்போது அவர் லேசாக வசப்பட்ட அனுதாபம் தெரிவித்தார். அப்போது அவர் சோகமாக வசப்பட்டு கண்களில் நீர்களில் அழுது புலம்பினார். இவ்வளவு துக்ககரமான சம்பவம் நேர்ந்துவிட்டது என்று வருந்தினார். பின்னர் பலராமரும் கிருஷ்ணரும் சத்யபாமாவும் துவாரைக்கு திரும்பி வந்தார்கள். சததன்வதனை கொன்று சேமந்தக மணியை அவனிடமிருந்து மீட்பதற்கான சித்தங்கள் தீட்டப்பட்டன. சததன்வன் மிக கொடியவனாலும் கிருஷ்ணரின் அபார சக்தியை அறிந்திருந்ததால் அவர் துவாரைக்கு திரும்பியதை அறிந்து மிகுந்த அச்சம் கொண்டான். கிருஷ்ணர் தன்னை கொல்ல விரும்பியதை அறிந்த சததன்வன் பாதுகாப்பு வேண்டி கிருதவர்மனிடம் சென்றான். ஆனால் கிருதவர்மன் அடைக்கலம் அளிக்க மறுத்துவிட்டான். அவன் கூறினார், கிருஷ்ணர் மற்றும் பலராமருக்கு எதிராக நான் நடக்க விரும்பவில்லை. அவர்கள் சாதாரண மனிதரல்ல. அவர்களுக்கு முழுமுதற் கடவுள் பலராமனையும் கிருஷ்ணரையும் எதிர்த்து யாரால் உயிர் தப்ப முடியும்? அவர்களின் கோபத்துக்கு ஆளாதவர்களை யாரும் காப்பாற்ற முடியாது. மிகுந்த பலசாலியும் பல அரக்கரையும் துணியையும் கொண்டிருந்த கம்சன் கிருஷ்ணரின் கோபத்திலிருந்து தப்ப முடியவில்லை. கிருஷ்ணரை எதிர்த்து 18 முறை படையெடுத்து ஜராசந்தன் ஒவ்வொரு முறையும் தோல்வியடைந்து ஏமாற்றத்துடன் திரும்பியதும் கிருதவர்மன் குறிப்பிட்டான். தேங்க்யூ. சோ இப்போ இவங்க 2 பேரும் வந்து துவாரகையில் இல்லாத சமயம் பார்த்து அந்த சததான்வா அப்படிங்கிறவன் வந்து அவன் வந்து சத்ராஜித்தை வந்து கொல்லணும்ன்ற அந்த முடிவு எடுக்கிறான். அங்கே அவருடைய வீட்டிற்கு சென்று அவர் உறங்கி கொண்டிருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பணிப்பெண்கள் வந்து கத்தினாலும் கூட அவரை கொன்று விட்டான் அவன். சோ பிறகு விஷயம் அறிந்து சத்யபாமா அங்கே வந்து அழுது அங்கே வந்த பிறகு தன்னுடைய தந்தையினுடைய பிரேதத்தை வந்து இப்பெல்லாம் நாம எல்லாம் வந்து ஃப்ரீசர்ல வைக்கிறோம்ல அந்த மாதிரி. சோ பிரேதத்தை வந்து தைலங்கள் எல்லாம் தடவி அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அவளே வந்து எங்க செல்கிறாள்? அஸ்தினாபுரத்தை நோக்கி செல்கிறார். அங்கே சென்று கிருஷ்ணரிடத்துல சொல்றான், இந்த மாதிரி ஆயிடுத்துன்னு. அவரும் வந்து ஒரு சாதாரண மனிதராக அவர் வந்து அதற்காக வருத்தம் கொள்கிறார். சோ கிருஷ்ணர் வந்து இந்த இடத்துல அவர் வந்து சந்தோஷம் கொள்வதற்கோ இல்ல துக்கம் கொள்வதற்கோ அந்த மாதிரி ஒரு செயல்கள் என்பது அவருக்கு அவருடைய அதாவது இன்டெலிஜென்ஸுக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலை அதெல்லாம் இல்லையா? அவர் ஏன்னா நிர்குண நிலையில இருக்கக்கூடியவர் அவர். அதனால இங்க நடக்கக்கூடிய செயல்கள் அதனுடைய விளைவுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிலை இருப்பவர். அதற்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. இருந்தாலும் அவர் வந்து அந்த ஒரு தன்னுடைய அந்த துக்கத்தையுமே அவர் வந்து வெளிப்படுத்துகிறார். மேலும் வந்து அங்கிருந்து புறப்படுறாங்க யாரு? பலராமர், கிருஷ்ணர் மற்றும் சத்யபாமா. சோ மேலும் அவங்க துவாரகை வந்து சேர்ந்த பிறகு சோ தெரிய வருது, அந்த சத்ததன்வாவுக்கு தெரிய வருது. சோ அவனுக்கு பயம் வருது. அண்டர்ஸ்டாண்டிங் கிருஷ்ணாஸ் பிளான் டு கில் ஹிம் இமீடியட்லி வென்ட் டு டேக் ஷெல்டர். கிருத்தவர்மா அவருடைய பக்தர் கிட்ட கிருஷ்ணர் கண்டிப்பா வந்து கொல்லதான் போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்ச பிறகு கிருத்தவர்மா கிட்ட போய் வந்து அடைக்கலம் கேட்கிறான். கிருத்தவர்மா, நான் கண்டிப்பா செய்ய முடியாது. ஏன்னா கிருஷ்ணரும் பலராமர் வந்து நார்மலானவங்க கிடையாது. அவங்க எல்லாம் தெய்வீகமான நிலை கொண்டவர்கள். இந்த பிரபஞ்சத்தையே வந்து படைத்தவர் இல்லையா? சோ அப்படிப்பட்டவங்களுக்கு எதிராக நான் கண்டிப்பா எதையுமே செய்ய முடியாது. அது ஒரு அஃபென்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்வார். சோ ஆல்தோ பவர்ஃபுல், அதாவது கிருத்தவர்மா ஃபர்தர் கம்சா நல்ல வலிமையானவன் தான். ஆனா கடைசியில வந்து கிருஷ்ணருடைய கோபத்துல அவன் வந்து எதுவுமே வந்து அவன் வந்து நிக்கல இல்லையா? அதனால வாட் டு ஸ்பீக் ஆஃப் ஜராசந்த் கூட எத்தனை முறை ஆக்சுவலி 17 முறை படையெடுத்தான். கடைசியில வந்து கொல்லப்பட்டான் இல்லையா? சோ அதனால எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ கிருத்தவர்மன் வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அவனுக்கு அடைக்கலம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவார். எஸ்.
வேற யார் வாசிக்கிறீங்க? ஹரே நான் கிருஷ்ணா. படிக்கிறேன். வாசிக்க. கிருத்தவர்மன் புகழடி மலி ஓகே கிருத்தவர்மன் ஓகே வாசிங். கிருத்தவர்மன் புகலிடம் அளிக்க மறுத்ததும் சதத்தன்வன் உதவி நாடி அக்ரூரிடம் சென்றான். அக்ரூரர் கூறினார், பலராமரும் கிருஷ்ணரும் முழுமுதற் கடவுள். அவர்களின் அளவற்ற பலத்தை அறிந்தவர்கள் அவர்களின் கோபத்தை சம்பாதிக்கவோ அவர்களுடன் யுத்தம் செய்யவோ துணிய மாட்டார்கள். அவர்கள் நினைத்த மாத்திரத்திலேயே பிரபஞ்சம் முழுவதையும் படைத்து காத்து அழிக்க வல்லவர்கள். துரதிருஷ்டவசமாக மாயையின் வசப்பட்டவர்கள் கிருஷ்ணரின் சக்தியை புரிந்து கொள்வதில்லை. 7 வயதில் கிருஷ்ணர் கோவர்தனகிரியை கையில் எடுத்து 7 நாட்களுக்கு அதை குடையை போல் பிடித்து நின்றிருந்ததை அக்ரூரர் உதாரணமாக எடுத்து கூறினார். காரணங்களுக்கெல்லாம் காரணமானவரும் படைக்கப்பட்டுள்ள ஒவ்வொன்றிலும் பரமாத்மாவாக வீற்றிருப்பவருமான கிருஷ்ணருக்கு தாம் எப்போதும் பணிந்து சேவை செய்பவர் என்பதை அக்ரூரர் சததன்வனுக்கு வெளிப்படையாக கூறினார். அக்ரூரரும் புகலிடம் அளிக்க மறுத்த போது சததன்வன் சியமந்தக மணியை அவரிடம் ஒப்படைப்பதென்பது என்று தீர்மானித்தான். பின்னர் பெரும் வேகத்தில் 400 மைல்கள் வரை தொடர்ந்து ஓடக்கூடிய குதிரையின் மீதேறி நகரிலிருந்து வெளியேறினான். சதத்தன்வன் ஓடி போனதை அறிந்த கிருஷ்ணரும் பலராமரும் கருட கொடியுடைய ரதத்தின் மீதேறி அவனை பின்தொடர்ந்து சென்றார்கள். சதத்தன்வனிடம் மிகுந்த கோபம் கொண்டிருந்த கிருஷ்ணர் அவனை கொல்ல விரும்பினார். ஏனெனில் அவன் தன்னை விட உயர்நிலையில் இருந்த சத்ராஜித்தை கொன்ற குற்றத்திற்கு ஆளானவன். சத்ராஜித் கிருஷ்ணருக்கு மாமனார் ஆவான். சாஸ்திர விதிகளின்படி உயர்நிலையில் உள்ளவர்களுக்கு அவர்களின் எதிராக புரட்சி செய்பவர்களுக்கும் குரு துரோகிகளுக்கும் அவர்களின் குற்றத்திற்கு தக்கவாறு தண்டனை அளிக்கப்பட வேண்டும். தன் மாமனாரான சத்ராஜித்தை கொன்ற சதத்தன்வனுக்கு எவ்விதத்திலும் மரண தண்டனை அளிக்க கிருஷ்ணர் தீர்மானித்தார். மிதிலா நகருக்கு அருகில் இருந்த ஒரு பூங்கா விடுதியை அடைந்ததும் சதத்தன்வனின் குதிரை இறந்து விழுந்தது. குதிரையின் உதவியை இழந்த சதத்தன்வன் வெகு வேகமாக ஓடலானான். அவனிடம் நியாயமாக நடந்து கொள்ள விரும்பிய கிருஷ்ணரும் பலராமரும் தேரை விட்டு இறங்கி தம் கால்களில் அவனை பின்தொடர்ந்து ஓடினார்கள். அப்படி ஓடிய போது கிருஷ்ணர் தம் சக்கரத்தை செலுத்தி சதத்தன்வனின் தலையை துண்டித்தார். சதத்தன்வன் இறந்ததும் அவனிடம் சியமந்தக மணி உள்ளதா என்று கிருஷ்ணர் சோதனை செய்தார். ஆனால் அது அவனிடம் காணப்படவில்லை. பின்னர் அவர் பலராமரிடம், இவனை நாம் அனாவசியமாக கொன்றிருக்கிறோம், மணி இவனிடம் இல்லை என்றார். மணியை இவன் துவாரகையில் யாரிடமாவது கொடுத்து வைத்திருக்கலாம், அதை நீர் கண்டுபிடிக்க வேண்டும் என்று பலராமர் கிருஷ்ணரிடம் கூறினார். பலராமர் தன் நெருங்கிய நண்பரான மிதிலை அரசனுடன் சில நாட்கள் தங்க விரும்பினார். எனவே கிருஷ்ணர் துவாரகைக்கு திரும்பி சென்றார். பலராமர் மிதிலை நகரில் தங்கினார். அதே கட்டமத்தது. ஓகே, அடுத்து வாசிங்க. விஜயகுமாரி மாதாஜி வாசி. இதிலே பலராமரின் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாய்ஸ் பிரேக் ஆகுது. வாய்ஸ் கேட்கல. அவரை திருப்திப்படுத்தும் வகையில் பொருட்களை அன்பளிப்பாக வழங்கினான். மிதிலையின் அரசனான ஜனக மகாராஜாவின் மதிப்பிற்குரிய விருந்தினராக ஸ்ரீ பலராமர் பல ஆண்டுகள் அந்நகரில் வசித்த போது திருதராஷ்டிரனின் மூத்த மகனான துரியோதனன் அங்கு வந்து கதாயுத்தம் செய்யும் கலையை அவரிடம் கற்றறிந்தான். சதத்தன்வனை கொன்ற பின் கிருஷ்ணர் துவாரகைக்கு திரும்பினார். தன் தந்தையை கொன்ற சதத்தன்வன் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டதை அறிந்து சத்யபாமா மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் சியாமந்தகமணி அவரிடம் இருக்கவில்லை என்பதையும் கிருஷ்ணர் அவளுக்கு தெரிவித்தார். கிருஷ்ணர் அவரின் மனைவியான சத்யபாமாவுடன் மாமனாரின் மரணத்தை ஒட்டி சாஸ்திர முறைப்படி செய்ய வேண்டிய சடங்குகளை நிறைவேற்றினார். சடங்குகளில் உறவினர்களும் நண்பர்களும் கலந்து கொண்டார்கள். சத்ராஜித்தை கொல்லுவதற்கான சதியில்
முக்கிய பங்கேற்ற அக்ரூரரும் கிருதவர்மனும் அவனை கொல்லும்படி சரதன்மனை ஊக்குவித்தார்கள். ஆனால் சரதன்மன் உங்களுடைய வாய்ஸே வரல, வாய்ஸ் வரல, சரியா வரல மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. புஷ்பா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சததன்வனை கொன்ற பின் கிருஷ்ணர் துவாரகைக்கு திரும்பினார். தன் தந்தையை கொன்ற சததன்வன் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டதை அறிந்து சத்யபாமா மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் சியாமந்தகமணி அவனிடம் இருக்கவில்லை என்பதையும் கிருஷ்ணர் அவளுக்கு தெரிவித்தார். கிருஷ்ணர் அவரின் மனைவியான சத்யபாமாவுடன் மாமனாரின் மரணத்தையொட்டி சாஸ்திர முறைப்படி செய்ய வேண்டிய சடங்குகளை நிறைவேற்றினார். அச்சடங்குகளில் உறவினர்களும் நண்பர்களும் கலந்து கொண்டனர். சத்ராஜித்தை கொல்வதற்கான சதியில் முக்கிய பங்கேற்ற அக்ரூரரும் கிருதவர்மனும் அவனை கொல்லும்படி சததன்வனை ஊக்குவித்தார்கள். ஆனால் சததன்வன் கிருஷ்ணரால் கொல்லப்பட்டான் என்றும் கிருஷ்ணர் துவாரகைக்கு திரும்பிவிட்டார் என்றும் கேள்விப்பட்டதும் அவர்கள் துவாரகையை விட்டு வெளியேறினார்கள். அக்ரூரர் நகரை விட்டு சென்று விட்டதால் நகரில் பஞ்சம், தொற்று நோய் போன்ற கேடுகள் ஏற்படலாம் என மக்கள் அஞ்சினார்கள். இது ஒரு மூட நம்பிக்கையால் எழுந்த அச்சம். ஏனெனில் கிருஷ்ண பகவான் இருந்த இடத்தில் அத்தகைய கேடுகள் எதுவும் நேர்வதற்கு இல்லை. ஆனால் அக்ரூரர் முன்பு நகரில் இல்லாமல் இருந்த சில சமயங்களில் துவாரகையில் சில குழப்பங்கள் நேர்ந்திருக்கின்றன. ஒருமுறை காசி பிரதேசத்தில் தீவிர வறட்சி ஏற்பட்டது. மழை சிறிதும் பெய்யவில்லை. அது சமயம் காசி அரசன் தன் மகளான காண்டினியை அக்ரூரரின் தந்தையான ஸ்வபல்கருக்கு திருமணம் செய்ய ஏற்பாடு செய்திருந்தார். இத்திருமணம் ஒரு ஜோதிடரின் ஆலோசனைப்படி ஏற்பாடு செய்யப்பட்டு திருமணம் நிறைவேறியதும் காசி பகுதியில் நல்ல மழை பெய்தது. சிவபல்கரின் இந்த அமானுஷ்ய சக்தியின் காரணமாக அக்ரூரருக்கு இத்தகைய சக்தி இருக்கும் என்று நம்பிய மக்கள் அக்ரூரர் அல்லது அவரது தந்தை இருந்த இடத்தில் துர்ச்சம்பவம் எதுவும் நிகழாது என்றும் நம்பினார்கள். பஞ்சம், பிணி, தொற்று நோய் இல்லாமல் மக்கள் உடல் நலம், மனநலம், ஆன்ம நலம் ஆகிய நலன்களை பெற்றிருந்தது மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் நாடு மகிழ்ச்சியாய் இருப்பதாக கருதப்படும். துர்ச்சம்பவம் ஏதாவது நேரும் போது அது நாட்டில் உள்ள ஒரு நல்லவர் அங்கு இல்லாததால் ஏற்பட்டதாக மக்கள் எண்ணுவது வழக்கம். அக்ரூரர் இல்லாததால் கேடுகள் ஏற்படுகின்றன என்று மக்கள் பேசிக்கொண்டார்கள். அக்ரூரர் நகரை விட்டு சென்ற பின் நகரின் முதியவர்கள் கலந்தாலோசித்த போது கேடுகள் நேர்வதற்கு சியமந்தகமணி அங்கு இல்லாததும் ஒரு காரணம் என கருதினார்கள். இந்த வதந்திகள் கிருஷ்ணரின் காதுகளை எட்டியதும் அக்ரூரரை காசியிலிருந்து திரும்ப வரவழைப்பது என அவர் தீர்மானித்தார். அக்ரூரர் கிருஷ்ணரின் மாமன். எனவே அக்ரூரர் துவாரகைக்கு திரும்பியதும் ஒரு பெரியவருக்குரிய மரியாதைகளுடன் கிருஷ்ணர் அவரை வரவேற்றார். கிருஷ்ணர் ஒவ்வொருவரின் இதயத்திலும் இருக்கும் பரமாத்மா. ஒவ்வொருவர் இதயத்திலும் நடைபெறுவதை அவர் அறிவார். சததன்வனுடன் அக்ரூரர் நிகழ்த்திய சதியை கிருஷ்ணர் அறிவார். எனவே அவர் அக்ரூரிடம் புன்னகைத்தபடி பேசினார். அக்ரூரரை மாண்புமிக்க மனிதர்களுள் சிறந்தவர் என்று குறிப்பிட்டு கிருஷ்ணர் பேசினார். அவர் கூறினார், அன்பார்ந்த மாமா, சேமந்தகமணியை சததன்வன் உங்களிடம் விட்டு சென்றிருக்கிறான் என்பதை நான் அறிவேன். சத்ராஜித்துக்கு ஆண் வாரிசு இல்லாததால் சேமந்தகமணிக்கு நேரடியான உரிமை கொண்டாடக்கூடியவர் எவரும் இல்லை. அவரின் மகளான சத்யபாமாவுக்கு மணியை அடைய வேண்டும் என்ற ஆவல் இல்லை. என்றாலும் அவளுக்கு பிறக்கவிருக்கும் மகன் சத்ராஜித்தின் பேரன் என்ற வகையில் தனது உரிமையை முறைப்படி நிலைநாட்டிய பின் சீயமந்தக மணிக்கு முறையான உரிமையாளன் ஆவான். சத்யபாமா கற்பமுற்று இருந்ததால் அவளின் மகன் சேமந்தக மணிக்கு முறையான உரிமையாளன் ஆவான் என்பதையும் அதை அவன் அக்ரூரிடமிருந்து அடைவது நிச்சயம் என்பதையும் கிருஷ்ணர் குறிப்பாக தெரிவித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ அக்ரூரருடைய மரணம், அதுக்கப்புறம் சத்ததன்வா அவருடைய மரணம் இல்லையா, கிருஷ்ணர் அவரை கொல்றாரு. ஆனா அவனிடத்துல அந்த சாமந்தகமணி இல்லை. இத சத்யபாமா இடத்துல கிருஷ்ணரும் சொல்றாரு. அதன் பிறகு மாமனாருடைய இறுதி சடங்குகள் இதெல்லாம் முடிக்கிறாங்க.
மேலும் அக்ரூரர் மற்றும் கிருத்தவர்மா இந்த சதிதிட்டம் போட்டதுல அவங்க 2 பேருமே இருந்தாங்க இல்லையா? சோ கிருஷ்ணரும் பலராமரும் கிருஷ்ணரும் வந்திருக்கார் துவாரகைக்கு என்று தெரிஞ்சப்போ அவங்க 2 பேருமே அந்த இடத்தை விட்டு கிளம்பிடுறாங்க. சோ அக்ரூரர் வந்து இந்த இடத்த விட்டு கிளம்புனா மேலும் நேச்சுரல் கெலாமிட்டிஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிறது ஒரு இது. அதாவது இது எதனாலனா ஒரு முன்னாடி இருந்த ஒரு ஒரு கதை. காசிராஜனுடைய மகளைத்தான் வந்து அக்ரூருடைய தந்தைக்கு திருமணம் செய்து கொடுக்கப்பட்டது. அவ்வாறு திருமணம் செய்து கொடுக்கப்பட்ட போது அங்கே இருந்த அதாவது நல்ல மழையும் பெய்ஞ்சதா வந்து சொல்லப்படுகிறது. சோ அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த அரசிக்கு வந்து ஏதோ ஒரு அமானுஷ சக்தி, சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு அப்படிங்கிறதையும், அந்த பவர் எல்லாமே அக்ரூருக்கும் வந்திருக்கு அப்படிங்கறத வந்து நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அக்ரூரர் வந்து ஒரு தூய பக்தர். அவருக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஒரு இருக்குமே தவிர, ஆனா ஜனங்களுடைய மூட நம்பிக்கை என்பது ஒரு ஏதோ ஒண்ணு நல்லது நடந்தா அவங்களாலதான் நடந்தது அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த இம்ப்ரெஷனோட இவங்க சொல்றாங்க. இப்ப இவங்க இதுல அக்ரூரரும் வந்து அந்த இடத்தை விட்டு சென்றதுனால இப்ப நமக்கு பசி, இந்த பட்னி இல்லையா, அதாவது வறட்சி இதெல்லாம் ஏற்படும், இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வரும் அப்படிங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து தங்களை வந்து தயார்படுத்தி கொள்கிறார்கள். ஸோ இதுதான் அந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி. அக்ரூரர் இங்கிருந்து சென்றால் இந்த மாதிரியான பஞ்சம், பசி, பட்னி இதெல்லாமே வறட்சி எல்லாம் வரும்ன்றது அவங்களுடைய யூகம். ஸோ உண்மையிலே வந்து இதெல்லாமே வந்து ஒரு கதை தான். பிகாஸ் அதாவது அக்ரூரர் இல்லாததுனால கிடையாது. ஸோ ஆஃப்டர் த டிபார்ச்சர் ஆஃப் அக்ரூரா, some of the elderly residents of began receive inauspicious signs due to the absence of ஷாமந்தக ஜுவல். ஸோ ஷாமந்தக ஜுவல் இத்தனை நாள் இருந்து அது தங்கத்தையும் கொடுத்துட்டு இருந்தது இல்லையா? அடுத்து வந்து நல்ல ஒரு மங்களகரமான சூழ்நிலை வந்து ஏற்படுத்தின்றது. இப்ப அதெல்லாம் இல்லாத போது அப்ப நமக்கு அந்த ஷாமந்த கல்லுடைய மகிமையே தெரியாம இருக்கு. சோ அதனால இப்போ கிருஷ்ணர் என்ன இந்த ரூமர்ஸ் எல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணதை பார்த்து அக்ரூரரையும் கிருதவர்மாவையும் திரும்பி வரும்படி அவர் வந்து அனுப்புறார், செய்தி அனுப்புகிறார். அக்ரூரா வாஸ் கிருஷ்ணா அங்கிள் இல்லையா? சோ அதனால when he came back to Dwarka, Lord Krishna first gave all of him a welcome, befitting a superior person. கிருஷ்ணா இஸ் சூப்பர் soul in everyone. அவருக்கு எல்லாமே தெரியும். அந்த இந்த கான்ஸ்பிரசின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த கொலைக்கு பின்னால் இருந்த சூழ்ச்சி இதெல்லாமே அவருக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? நல்லாவே தெரியும். ஆனாலும் வந்து அவர் வந்து அக்ரூர்கிட்ட பேசுறார். இட் இஸ் ஆல்ரெடி நோ டு மீ. அதாவது ஷாமந்தக ஜுவல் வந்து வந்து உங்ககிட்டதான் இருக்கு, அந்த சத்த தன்பா உங்ககிட்டதான் கொடுத்துருக்காருன்றது எனக்கு. ஆனாலும் அதை யாருமே இப்போ வந்து அத உரிமை கொண்டாடுறதுக்கு வந்து ஏன்னா சத்தியபாமா அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. இப்ப நானும் அது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். அதனால ஒரே உரிமையாளர் வந்து சத்ராஜித், அவரும் கிடையாது. அவரும் இல்லாதப்ப அதை யாருமே ஏன்னா அவருக்கு வந்து மகன் இல்லை, சத்ராஜித்துக்கு மகன் இல்லை. அதனால ஆனா அவருக்கு வந்து பேர் இருக்கின்றான், அவன் கண்டிப்பாக கேட்பான் அப்படின்னு சொல்றத வந்து அதன் மூலியமா சத்தியமாமா வந்து இருக்கிறத வந்து இங்க வந்து எடுத்துரைக்கிறார் கிருஷ்ணர் வந்து. நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறது? பத்மா மாதாஜி வாசிக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணர் மேலும் கூறினார், சக்தி வாய்ந்த அந்த மணியை சாதாரண மனிதன் எவனும் தன்னிடம் வைத்திருப்பது சாத்தியமல்ல. நீர் நற்பண்புகள் உடையவராகியால் அது உம்மிடம் இருக்கலாம். ஆனால் இதில் ஒரு சிக்கல். அந்த மணி உம்மிடம் இருப்பதாக நான் கூறுவதை என் சகோதரன் பலராமர் ஒப்புக்கொள்ளவே. எனவே தாராள மனமுள்ள நீர் எனது உறவினர்கள் எல்லோரும் கண்டு திருப்தி அடையும்படி அதை அவர்களின் முன்னிலையில் காட்ட வேண்டும். அந்த மணி உம்மிடமில்லை என்று நீர் கூற முடியாது. ஏனென்றால் அந்த மணியின் உதவியால் உமது செல்வம் பன்மடங்கு அதிகரித்திருப்பதாகவும், யாகங்கள் நடத்துவதற்காக தங்கத்தாலான பீடத்தை ஏற்படுத்தியிருக்கிறீர் என்றும் எங்களுக்கு செய்திகள் கிடைத்துள்ளன. சேமந்தக மணியின் சிறப்பான சக்திகள் எல்லோரும் அறிந்தவை. மணியை பெற்றுபவருக்கு அது நாள்தோறும் 2 மவுண்ட் தங்கத்திற்கும் அதிகமாக உற்பத்தி செய்து தரவல்லது. அதன் உதவியால் அக்ரூரரும் அதே அளவில் தங்கத்தை பெற்று அதை யாகங்களில்
பலருக்கும் தாராளமாக விநியோகித்தார். அவ்வாறு அவர் தங்கத்தை தாராளமாக செலவு செய்ததே ஸ்ரீமந்தகமணி அவரிடம் இருந்ததற்கான அத்தாட்சி என்று கிருஷ்ணர் கூறினார். நட்புணர்வுடன் இனிமையாக கிருஷ்ணர் அக்ரூரருக்கு உண்மை நிலையை எடுத்துரைத்த போது கிருஷ்ணரிடம் எதையும் மறைக்க முடியாது என்பதை உணர்ந்த அக்ரூரர் சூரிய பிரகாசத்தை உடையதும் விலை மதிக்க முடியாததுமான ஸ்ரீமந்தக மணியை துணியால் மூடி கொண்டு வந்து கிருஷ்ணரிடம் சமர்ப்பித்தார். கிருஷ்ணர் அந்த மணியை தன் கையில் எடுத்து அங்கிருந்த உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் காட்டி பின் அதை அவர்களின் முன்னிலையில் அக்ரூரிடம் திருப்பி கொடுத்தார். அதன் மூலம் சேமந்தக மணி அக்ரூரிடம் துவாரகையில்தான் இருந்தது என்பதை எல்லோரும் அறிய செய்தார். சேமந்தக மணியை பற்றிய கதை மிகவும் முக்கியத்துவமும் வாய்ந்தது. இதை கேட்பவர்கள், சொல்பவர்கள், நினைவில் வைத்திருப்பவர்கள் யாவரும் எவ்வித அவப்பெயரும் இல்லாமல் அமைதியாக வாழ்வார்கள் என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 57ஆம் அத்தியாயமான தத்ராஜித் மற்றும் சததன்வன் மதம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணர் பேசுறதுதான் ரொம்ப முக்கியமானது இல்லையா? அக்ரூரனுடைய குவாலிட்டிஸ், ஒரு தூய பக்தர். சோ அப்போ அவருடைய குவாலிட்டிஸ், ஹையர் குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து நினைவு கூறுகிறார் இல்லையா? சோ ஜுவல் இஸ் சோ பவர்ஃபுல் தட் நோ ஆர்டனி, அதாவது அந்த ஷாமந்தக ஒரு சாதாரண மனிதனிடத்துல இருக்க முடியாது அப்படிங்கறது வந்து சொல்றார். சோ நீ வந்து ஒரு தர்மம் அறிந்த மனிதனா இருக்கிறதுனால உன்னிடம் இருக்கும்போது அந்த so there is no objection to the jewels kept with you. So there is one difficulty that, அதாவது அந்த does not believe my version, அதாவது நான் சொன்னா பலராமர் ஏத்துக்க மாட்டார், உங்ககிட்டதான் இருக்கு, நீயே வந்து அதை காட்டி விடணும் அப்படின்றது வந்து சொல்றார். அவ்வாறு சொன்ன பிறகு இறைவனிடத்துல எதையுமே மறைக்க முடியாது என்பது அக்ரூருக்கும் வந்து புரிய ஆரம்பிக்கிறது. அதனால என்ன பண்றாரு, அந்த கல்லை வந்து யார்கிட்ட கொடுக்குறாரு? கிருஷ்ணர்கிட்ட கொடுக்குறாரு ஆக்சுவலி. ஸோ அதை அந்த கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அதை எடுத்து கையில எடுத்துட்டு அது எல்லார் முன்னாலேயுமே இதை வந்து காட்டுறார். அந்த சாமந்த கல் அங்கே கூடியிருந்த உறவினர்கள், நண்பர்கள். ஸோ அது அப்புறமா வந்து திரும்பியும் வந்து யார்கிட்ட கொடுக்குறாரு? ஆக்சுவலி அக்ரூரர்கிட்டே கொடுத்து அதை வந்து துவாரகையில சோ இந்த சாமந்தக கல்லினுடைய கதையை நாம கேட்கறது வந்து மிக மிக முக்கியமான ஒன்று. ஸ்ரீமத் பாகவதத்துல இது பலஸ்ருதி, பலன் என்ன? இந்த கதையை கேட்பதால சொல்பவர்களுக்கும் சரி கேட்பவர்களுக்கும் சரி எல்லா விதமான கலங்கங்களிலிருந்தும் இல்லையா, அவப்பெயர்களிலிருந்தும் இல்லையா, அதாவது அதர்ம செயல்களினால் ஏற்படக்கூடிய விளைவுகளிலிருந்தும் அவர்கள் வந்து விடுதலை பெற்று அவர்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு உன்னதமான பக்குவத்தை அடைகிறது, நிம்மதி அடையக்கூடிய அந்த ஒரு நிலையை அவர்கள் அடைகிறார்கள் என்று இந்த கதை கேட்பதனுடைய பலஸ்ருதியா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த சாப்டர் இப்ப ஆல்ரெடி இவங்களை மணந்தாச்சு இல்லையா, யார் வந்து ருக்மணிய மணந்தாச்சு, இப்ப சத்யபாமா மணந்தாச்சு, யாரெல்லாம் மணக்க போறா? டோட்டலி 8 பேர் இல்லையா? 16,100 8 ஜாம்பவதியையும் மணந்தாச்சு. ஜாம்பவதியும் மணந்தாச்சு, 3 பேர் ஆயிடுச்சு. இன்னும் இருக்கக்கூடிய 5 இருக்கு. அந்த அவங்களுடைய திருமணத்தை பத்தி தான் நாம இந்த இடத்துல பார்க்க போறோம். ஓகே, இதுல யாரும் இன்னும் வாசிக்கல அப்படிங்கிறத பாக்குறேன் நான். சித்திரலேகா மாதாஜி உங்ககிட்ட இருக்கா? ஹரே கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி, வாசிங்கோ நீங்க. மாதாஜி காளிந்தா, மித்ரவிந்தா, சத்யா, பத்ரா, லக்ஷ்மணா 5 பேர் மாதாஜி. எஸ் எஸ். வாசிங்க சித்திரலேகா மாதாஜி, மியூட்ல இருக்கீங்க. கிருஷ்ண மாதாஜி. 5 ராணியரை கிருஷ்ணர் மணக்கிறார். பஞ்ச பாண்டவர்களும் அவர்களின் தாயான குந்தியும் திருதராஷ்டிரனின் சதி திட்டத்தின்படி அவர்கள் வசித்த அரக்கு மாளிகையில் தீக்கிரையாக்கினார்கள் என்ற வதந்தி பெரும் அளவில் பரவியிருந்தது.
பின்னர் அந்த 5 சகோதரர்களும் திரௌபதியின் திருமணத்தில் காணப்பட்டார்கள். எனவே பாண்டவர்களும் அவர்களின் தாயும் இறக்கவில்லை என்று மீண்டும் செய்தி பரவியது. உண்மையும் அதுவே. அவர்கள் தலைநகரான ஹஸ்தினாபுரத்துக்கு திரும்பி வந்து மக்கள் அவர்களை நேரில் கண்டார்கள். இச்செய்தி கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் எட்டியதும் அவர்கள் பாண்டவர்களையும் குந்தியும் நேரில் காண விரும்பி ஹஸ்தினாபுரத்துக்கு செல்ல தீர்மானித்தார்கள். இம்முறை கிருஷ்ணர் அரசு முறையில் பயணம் மேற்கொண்டார். அரசர் என்ற தோரணையில் கிருஷ்ணர் தம் படைத்தலைவரான யுயுத்தனாரும் சில படை வீரர்களும் உடன் வர ஹஸ்தினாபுரம் சென்றார். உண்மையில் அவர் நகருக்கு வரும்படி அழைக்கப்பட்டிருக்கவில்லை. தம் பெரும் பக்தர்களான பாண்டவர்களிடம் கொண்டிருந்த பிரியத்தால் அவர்களை காண விரும்பி அங்கு சென்றார். முன்னெச்சரிக்கை இல்லாமல் அவர் சென்றதால் அவரை கண்டதும் பாண்டவர்கள் ஆச்சரியம் அடைந்து தம் இருக்கைகளை விட்டு எழுந்தார்கள். கிருஷ்ணர் முகுந்தர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஏனெனில் கிருஷ்ணருடன் எப்போதும் தொடர்பு கொண்டிருப்பவர்கள் அல்லது முழுமையான கிருஷ்ண உணர்வுடன் அவரை காண்பவர்கள் ஜடக்கவலையிலிருந்து உடனடியாக விடுபடுகிறார்கள். அது மட்டுமின்றி முழுமையான ஆத்மானந்தத்தை பெரும் நற்பெயரையும் அடைகிறார்கள். கிருஷ்ணரின் வருகையால் பாண்டவர்கள் உணர்வற்ற நிலையிலிருந்து விழித்தெழுந்தவர்களைப் போல புதிய உற்சாகத்துடன் விளங்கினார்கள். ஒருவன் உணர்வற்று கிடக்கும் போது அவனது புலன்களும் அங்கங்களும் செயலற்றிருக்கும். உணர்வு திரும்பியதும் அவனின் புலன்களும் அங்கங்களும் செயல்பட துவங்குகின்றன. அதுபோலவே பாண்டவர்கள் கிருஷ்ணரை வரவேற்ற போது புத்தியில் பெற்றவர்களாக செயல்பட்டார்கள். கிருஷ்ணர் அவர்கள் ஒவ்வொருவரையும் மாறுபுற தழுவினார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் அவர்களை தொட்டதும் அவர்கள் ஜடமாசுக்களை நீக்கப் பெற்று ஆத்மானந்தம் அடைந்து புன்னகை செய்தார்கள். கிருஷ்ணரின் திருமுகத்தை கண்டவர்கள் எல்லோரும் பரம திருப்தி அடைந்தார்கள். கிருஷ்ணர் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுளேயானாலும் அவர் ஒரு சாதாரண மனிதனாக அவதரித்திருந்ததால் முறைப்படி வயதில் மூத்தவர்களான யுதிஷ்டர் மற்றும் பீமனின் பாதங்களை தொட்டு வணங்கினார். ஒரே வயது நண்பன் என்ற முறையில் அர்ஜுனன் கிருஷ்ணரை தழுவிக் கொண்டான். வயதில் இளையவர்களான நகுலனும் சகாதேவனும் கிருஷ்ணரின் பாதகமங்களை தொட்டு வணங்கினார்கள். கிருஷ்ணர் மற்றும் பாண்டவர்களின் சமூக அந்தஸ்துக்கொப்ப அவர்கள் ஒவ்வொருவரும் குசலம் விசாரித்தவன் கிருஷ்ணருக்கு ஓர் உயர்ந்த ஆசனம் அளிக்கப்பட்டது. அவர் வசதியாக அமர்ந்ததும் புதுமண பெண்ணான திரௌபதி பெண்மைக்குரிய எழிலும் நளினமும் வெளிப்பட கிருஷ்ணரின் முன்பு தன் பணிவான வணக்கத்தை தெரிவித்தாள். கிருஷ்ணருடன் வந்திருந்த யாதவர்களும் தக்க மரியாதையுடன் வரவேற்கப்பட்டார்கள். சாத்தியகியும் யுயுத்தருக்கும் தகுந்த ஆசனங்கள் தரப்பட்டன. இவ்வாறு எல்லோரும் முறையாக அமர்ந்த பின் 5 சகோதரர்களும் கிருஷ்ணரின் அருகில் ஆசனங்களில் அமர்ந்தார்கள். பாண்டவர்களை சந்தித்த பிறகு கிருஷ்ணர் குந்தி தேவியை காண நேரில் சென்றார். அவள் பாண்டவர்களின் அன்னை என்பதோடு கிருஷ்ணரின் தந்தை வழி அத்தையாகவும் ஆனாள். அவளின் பாதத்தையும் கிருஷ்ணர் தொட்டு வணங்கினார். குந்தி தேவியின் கண்களில் நீர் துளிர்த்தது. ஆழ்ந்த உணர்ச்சியுடன் அவள் கிருஷ்ணரை தழுவிக்கொண்டாள். பின்னர் அவர் தந்தை வழி உடவர்களான சகோதரர் வாசுதேவர், அவரின் மனைவி மற்றும் குடும்பத்தினரை பற்றி விசாரித்தார். அதுபோலவே கிருஷ்ணரும் பாண்டவ குடும்பங்களை பற்றி தன் அத்தையாகிய குந்தி தேவியிடம் விசாரித்தார். குந்தி தேவி கிருஷ்ணருடன் குடும்ப உறவுகள் கொண்டவளானாலும் அவரை சந்தித்தது முதலாகவே அவர் முழுவதற் கடவுள் என்பதை அறிந்திருந்தாள். முன்பு அவளுக்கு ஏற்பட்டிருந்த இன்னல்களையும் கிருஷ்ணரின் கருணையால் அவளும் அவளின் குமாரர்களான பாண்டவர்களும் காப்பாற்றப்பட்டதை நினைத்துக் கொண்டாள். திருதராஷ்டிரனும் அவனது குமாரர்களும் செய்த சூழ்ச்சியால் ஏற்பட்ட தீ விபத்திலிருந்து கிருஷ்ணரின் கருணையால் இன்றி வேறு எவ்வகையிலும் தாம் தப்பியிருக்க முடியாது என்பதை குந்தி நன்றாக அறிந்திருந்தாள். குரல் தழுதழுக்க அவள் தங்களுக்கு நேர்ந்த துன்பங்களை கிருஷ்ணனிடம் எடுத்துரைத்தாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான விளக்குரை. சோ இப்போ 5 அரசியர்களை மணத்தல் இல்லையா? ஸோ ஆல்ரெடி ருக்மணி, சத்யபாமா மற்றும் ஜாம்பவதி 3 பேரையுமே ஓகே திருமணம் ஆயிற்று கிருஷ்ணருக்கு. இப்போ இன்னும் இருக்கக்கூடிய 5 பேரை பார்க்க போறோம். இந்த சாப்டர்ல பாண்டவர்கள் எல்லாம் மரணிக்கல, ஸோ அவங்க உயிரோடு தான் இருக்காங்க அப்படிங்கிற ரூமரும் ஸ்ப்ரெட் ஆகுது. ஏன்னா திரௌபதியுடைய சுயம்பரத்துல அவங்க 5 பேரையுமே பார்த்ததாக சொல்றத பரவுது ஆக்சுவலி. ஸோ தே ரிட்டர்ன் டு தேர் கேபிட்டல். ஸோ இதெல்லாம் கேட்டதுனால பிறகு தே ரிட்டர்ன் டு தேர் ஹஸ்தினாபுரத்துக்கு அவங்க திரும்பி வராங்க. பீப்புள்ஸ் ஆஃப் ஃபேஸ் டு ஃபேஸ். இந்த செய்தியை கேட்ட பிறகு கிருஷ்ணரும் பலராமரும் கூட ஹஸ்தினாபுரத்துக்கு போகணும்னு முடிவு செய்யறாங்க. ஸோ கிருஷ்ணா விசிட்டட் திஸ் டைம் கிருஷ்ணா வித் ஹஸ்தினாபூர், அதாவது ஒரு அரசர் அப்படிங்கிற ஒரு இதுல இருந்து அவர் போறார். ஸோ அங்கே யுயுதானா, நம்ம பகவத்கீதையில கூட இந்த பேர் வரும், யுயுதான, விராட்டஸ்ட இல்லையா, சாத்தியகி, இதெல்லாமே வெற்றி கொள்ளப்பட முடியாத சாத்தியகி அப்படின்னு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி கிரேட் வாரியர்ஸோட இருக்கக்கூடியவங்க தான் இவங்க தரப்புல இருக்கிறவங்களும் கூட. He had actually been invited to visit the city. He had not. ஆனா அவரை அழைக்கல. ஆனா அவரே
பாண்டவர்கள் மீது இருந்த அன்பு கொண்டதினால அவங்க அழைக்கிறதுக்கு முன்னாடியே அங்க வந்து சேர்ந்துடுறார். அதுதான் பகவானுடைய இது அன்பு என்பது இல்லையா. தன்னுடைய பக்தர்களுக்காக அவர் வந்து அவரே ஓடி வந்துருவார் அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு இன்ஸ்டன்ட்ல இருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். சோ நாம அதே மாதிரி அவரிடத்துல அன்போட வந்து பக்தி கொள்ளணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த பாவத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த பக்தியை வந்து நாம வளர்த்து கொள்ளணும். Krishna is called Mukunda because as soon as one comes in constant touch with Krishna or sees him in full Krishna consciousness, one immediately becomes free from மெட்டீரியல் ஆங்ஸைட்டிஸ். ரொம்ப அழகான ஒரு விளக்கம். ஸோ அதாவது அன்பு கொண்டு இல்லையா, கான்ஸ்டன்ட் டச், எப்பொழுதுமே இறைவனை எண்ணிக்கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ண உணர்வு கொண்டு எப்பொழுதுமே வந்து கிருஷ்ணரை வந்து பார்க்கறது. இப்ப நம்ம கோயிலுக்கு போனா கூட அர்ச்ச விக்கிரகத்தை பார்க்கிறோம். அங்க எப்பொழுதுமே இறைவனை அன்பு கொண்டு பார்க்கணும், அதன் மீது ஈடுபாடு கொண்டு பார்க்கணும் இல்லையா. அப்படி நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய துயரங்கள், சங்கடங்கள் எல்லாமே பௌதிக சம்பந்தப்பட்டது எல்லாமே நம்ம கிட்ட நீங்கிடும். நாட் ஓன்லி தட், அவர் பகவானுடைய அருளையும் அவர்கள் பெறுகிறார்கள். ஸோ திஸ் இஸ் வாட் நம்ம டெம்பிளுக்கு போனா சொல்றாங்க, யூ ஹாவ் டு சி த டீட்டிஸ். அவருடைய பாதத்துல இருந்து அலை வரைக்குமே பார்க்கணும்னு சொல்லுவாங்க. நமக்கு தரிசனம் அப்படி பெறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூ ஷுட் ஹாவ் ஃபோக்கஸ் ஆன் தட். ஃபோக்கஸ்டா பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்லி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கலங்கங்கள் எல்லாமே நீங்கிறது. கலங்கங்கள் நீங்கிறதுனாலே நாம ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடைகிறோம்னு அர்த்தம். கலங்கம், அதுக்கப்புறம் வந்து இடையூறுகள் இல்லையா. சோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம விட்டு பனி போல நீங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இறைவன் மீது பக்தி செலுத்தக்கூடிய அந்த பாதையில நாம தீவிரமா இருப்போம் அப்படிங்கறத வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சோ ரிசீவிங் கிருஷ்ணா, பாண்டவர்கள் எல்லாருமே வந்து எங்கேயோ, அதாவது இழந்த வாழ்க்கை இல்லையா, இந்த சுவாசம் போய் நின்று போன சுவாசம் வந்து மீண்டும் சுவாசிக்கக்கூடிய நிலைக்கு வந்தா எப்படி இருக்குமோ அது போல அவர்கள் வந்து உணர்கிறார்கள் ஆக்சுவலி. So when a man is lying unconscious, his senses and different parts of the body are inactive இல்லையா. சோ அதாவது செயலற்ற நிலை இருக்கும்போது புலன்களும் செயல்படாது. ஆனா சடனா அந்த ஜீவன் வந்து செயல்படணும்ன்ற அந்த சுச்சுவேஷன் வரும்பொழுது, கான்சியஸ் வரும்போது, அப்ப அதுல இருந்து அதாவது தூக்கத்துல இருந்து எழுந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் இல்லையா. அது போல கிருஷ்ணரை கண்டவுடன் அவங்களுடைய பழைய அந்த உறுதி இல்லையா, வலிமை எல்லாமே அவங்களுக்கு வந்து மேன்மையா தெரிய ஆரம்பிக்கிறது. ஸோ மேலும் ஆற தழுவிக் கொள்கிறார் இல்லையா பாண்டவர்களை. ஸோ இமீடியட்லி பிகேம் ஃப்ரீட் ஃப்ரம் ஆல் ரியாக்ஷன்ஸ். ஸோ பகவானுடைய கருணை, அவருடைய ஆலிங்கனத்தை பெற்ற அளவுக்கு அவங்க வந்து தூய பக்தர்கள். அதனால அவங்களுக்கு இருந்த அந்த பௌதீக கலங்கங்கள் எல்லாமே அவங்கள விட்டு பனி போல நீங்கியது ஆக்சுவலி. ஸோ அது பேர் ஆனந்தத்தை வந்து கொடுத்தது. கிருஷ்ணருடைய முகத்தை பார்க்கும் பொழுது எல்லாருமே வந்து தெய்வீகமான ஒரு திருப்தியை வந்து அவங்களால வெளிப்படுத்த முடிஞ்சது. சோ யுதிஷ்டரும் பீமரும் வந்து கிருஷ்ணரை விட வயதுல மூத்தவங்க, அதனால அவங்களுடைய பாதங்களை தொட்டு நமஸ்கரிக்கிறார்கள். அர்ஜுனன் வந்து சம காலத்தவர் இல்லையா, ஒத்த வயதுடையவர், அவரை வந்து ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். நகுலன் சகாதேவர் வந்து அவரை காட்டிலும் சிறியவர்கள், அதனால அவர்கள் இருவருமே அவரிடத்துல தாழ்பணிந்து ஆசீர்வாதங்களை வந்து பெறுகிறார்கள். மேலும் குந்தியினுடைய பாதங்களையுமே வந்து நமஸ்கரித்து ஆசீர்வாதங்களை பெறுகிறார். நெக்ஸ்ட் பேராகிராஃப்ல வர்றது ஆக்சுவலி. சோ இப்போ அங்கே திரௌபதியையும் பாக்குறார். அவ நல்லா உட்கார்ந்த பிறகு அப்பதான் திருமணமான திரௌபதியை வந்து அழைச்சிட்டு அவங்க வராங்க. ஸோ கேம் பிஃபோர் லார்ட் கிருஷ்ணா டு ஆஃபர் அ ரெஸ்பெக்ட்ஃபுல் கிரீட்டிங்ஸ் ஆக்சுவலி. ஸோ யாதவாஸ் அக்கம்பெட் கிருஷ்ணா டு ஹஸ்தினாபுரம், அவங்க எல்லாருமே அவங்களுக்கும் மரியாதைகள், உடன் வந்தவங்களுக்கும் சாத்தியகி, யுயிதானா அவங்களுக்கும் ஒரு அமர்வதற்கான நல்ல ஒரு ஆசனத்தை வழங்குறாங்க. இவ்வாறு எல்லாருமே வந்து அமர்ந்த பிறகு அதாவது 5 brothers took their seats. அவங்களும் 5 பேருமே வந்து கிருஷ்ணர் பக்கத்துல இருக்கக்கூடிய இருக்கையில வந்து அமர்கிறார்கள். சோ எல்லாரோடையுமே பேசின பிறகு கிருஷ்ணர் வந்து, அதாவது அத்தை இல்லையா குந்தி, அவங்கள போய் பாக்குறாங்க. பேரண்டல் ஆண்ட் அவங்களுக்கும் மரியாதைகள் செலுத்தும் பொழுது அவங்கள பாதங்களை தொட்டு கண்களிலிருந்து அவங்களுக்கு தண்ணி வருது. ஏன்னா பகவான் ஸ்வயம் இல்லையா. சோ அவங்க குந்தி தேவிக்கு தெரியும் ஸோ கிருஷ்ணருடைய நிலை வந்து என்னன்று. ஏன்னா ஷீ இஸ் எ பியோர் டிவோட்டி. ஆனாலும் பரம்பொருளா இருக்கக்கூடியவர் இந்த பிரபஞ்சத்துல அவதரித்திருக்கும் பொழுது ஒரு சாதாரண மனிதன் என்ன செய்வாரோ அந்த பெரியோர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை வந்து செய்ததை கண்டு அவங்க கண்களிலே நீரே வந்து விடுகிறது அவங்களுக்கு. சோ அப்புறம் எல்லாருடைய அதாவது நலனையும் விசாரிக்கிறாங்க. அதாவது துவாரகையில் இருக்கிறவங்களுடைய நலன் மற்றும் அவங்களுடைய மனைவி,
இல்லையா? அவங்கள பத்தி எல்லாமே கேக்குறாங்க. அதாவது she knew immediately after meeting him, அதாவது இவங்க தாய் தரப்புல இருக்கக்கூடிய சொந்தம் என்று இருந்தாலும் கிருஷ்ணருடைய உண்மையான நிலையை குந்தி தேவிக்கு கண்டிப்பாக தெரியும். she remembered அதாவது அவள் அனுபவித்த சங்கடங்கள் எல்லாமே அவள் நினைவு கொள்ள முடிஞ்சது. அது இந்த சங்கடங்கள்ல இருந்து எப்படியெல்லாம் தப்பிச்சு வந்தோம், அது எல்லாமே கிருஷ்ணருடைய அனுகிரகம் தான் என்பதையுமே அவளால புரிஞ்சிக்க முடிஞ்சது. she knew perfectly well that, அதாவது கிருஷ்ணருடைய அருள் இல்லை என்றால் இந்த அரக்கு மாளிகையினுடைய நெருப்பிலிருந்து கண்டிப்பா வெளியில வந்திருக்க முடியாது. சோ சோக்ட் அப் வாய்ஸ், அது நினைக்கும் பொழுது அவங்களுக்கு தொண்டை இல்லையா, துக்கம் தொண்டையை அடைக்கும் பொழுது பின்வருமாறு அவள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய நிகழ்வுகளை வெளிப்படுத்துகிறாள். ஆக்சுவலி எஸ், எவ்வளவு இருக்குது, இது நிறையவே இருக்கு. நம்ம அடுத்த வாரம் படிக்கலாம். நான் இதோட நிறுத்துறேன். சோ குந்தி தேவி பேசுவாங்க, அங்க இருந்து நம்ம அடுத்த வாரம். ஓகே ஓகே, ஸ்ரீமதி குந்தி செட். ஓகே, ஹரே கிருஷ்ண. பஞ்சகல்பதாரப்ச கிருபா சிந்துபேயவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரி ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண.